ஒரு சூப்பர் டூப்பர் சிக்கன் கடாய். இது வந்து ரெஸ்டாரண்ட்டில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி எப்படி செய்யுதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பாகிஸ்தானி பேஸ்வாரி ஸ்டைல் சிக்கன் கடாய். கடாயினாலே அது இரும்பு இந்த மாதிரி உள்ள சட்டியில் செய்தால் தான் அது கடாய். அதனால் அயனில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இந்த மாதிரி உள்ள பாத்திரத்தில் நீங்கள் வந்து தேவைக்கு எப்போது நம்ம ஃப்ரை பண்ண விட கூடுதலாக எண்ணெய் விட்டு எண்ணெயில் தான் இதை நம்ம ஃபுல்லாக குக் பண்ணி எடுக்க போகிறோம். எண்ணெய் விட்டு அதில் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கனை ஆட் பண்ணிடுங்க. சிக்கனை ஆட் பண்ணும்போது மேக்ஸிமம் தண்ணியை வந்து ட்ரைன் பண்ணிடுங்க, இல்லைன்னா சிக்கன் விடும்போது தண்ணி தெறிக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. இப்போ நம்ம வந்து அப்படி கிளறி விட்டு ரெண்டு பாகமும் வேகது மாதிரி ஸ்லைட்டாக ஒரு சின்ன ஒரு வேகம், அதாவது அந்த மேலே உள்ள பாகம் வந்து கொஞ்சம் குக் ஆகுது மாதிரி ஒரு சின்ன கிறிஸ்பினஸ் வர்றது மாதிரி மட்டும் குக் ஆகட்டும். அதுக்கு கூட இப்போ நம்ம ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கோம். ஓகே, ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து அந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகி ஒரு சூப்பர் ஃப்ளேவர் வரும். ஓகே, அதை அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படி கிளறி விடுங்க. எப்போவுமே இந்த மாதிரி நம்ம வந்து ஆயிலில் வந்து இதை போடும்போது அடியில் பிடிக்கும், டோன்ட் வரி. அப்புறமா இப்போ நம்ம என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கோம். இதுக்கு கூட நம்ம 1 டீஸ்பூன் சிகப்பு மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூட ஆட் பண்ணலாம், நோ ப்ராப்ளம். ஓகே, அப்புறம் இதில் வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. 3 தக்காளி எடுத்து அதனுடைய ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் நம்ம போட்டிருக்கோம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கோம். அதுக்கு கூட ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி கீறி 2 கீறி இது கூட நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா வேகட்டும். அப்படி ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை அப்படியே நம்ம குக் பண்ணணும். ஓகே, நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இந்த ஃப்ளேவரே உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், டெக்ஸ்டரும் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் பார்க்கறதுக்கு அப்படியே நம்ம கிளறி விட்டுட்டே இருப்போம். இது கூட நம்ம என்ன பண்ணோம்னா கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கோம். உங்கள்கிட்ட கரம் மசாலா இல்லைன்னா நோ ப்ராப்ளம், நீங்கள் வந்து ஏலக்காய், கிராம்பு, பட்டை இந்த மாதிரி உள்ள உங்கள்கிட்ட இருக்கக்கூடியதை நீங்கள் ஆட் பண்ணலாம். அதுக்கு ஒரு கொஞ்சம் பெப்பர் பவுடரும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, இந்த பெப்பர் இந்த பவுடர், கரம் மசாலா இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. நான் இப்போ எல்லாமே வந்து கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன், பெப்பர் பவுடர் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ இது வந்து அப்படியே மீடியம் ஃப்ளேமில் இதே மாதிரி வச்சு அப்படியே நல்லா குக் ஆகட்டும். இப்போ நமக்கு வந்து ஒரு கொஸ்டின் வரலாம் பிகினிங்கில் இருந்து, ஏன் இவ்வளவு ஆயில் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு. ஆக்சுவலாக எல்லா பாகிஸ்தானி ஐட்டம்ஸுமே வந்து இந்த மாதிரி நிறைய ஆயிலில் தான் அவங்க பண்ணுவாங்க, ரிச்னஸாக இருக்கும். அதனால தான் அங்கே நம்ம நிறைய ஆயில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது வேறு எதுவுமே நம்ம இங்கே இதில் ஆட் பண்ணலை. தண்ணி அந்த மாதிரி உள்ள எதுவுமே நம்ம இந்த பிகினிங் ஸ்டேஜில் கொடுக்கல. மட்டும் இல்லை, அந்த சிக்கனில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து அதில் ஊறி இந்த மாதிரி வேக ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா நம்மளுடைய தக்காளி இருக்குல்ல, அந்த தக்காளி வந்து சில தக்காளி வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த மாதிரி உள்ள டைமில் தக்காளி சீக்கிரமாக வேகாது. அப்போ இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கொடுத்து அந்த தக்காளியை உடச்சி விட்டிங்கன்னா அது நல்ல கிரேவி ஆட்டு மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. அந்த கிரேவி அந்த தக்காளியெல்லாம் உடச்சி விட்டுருக்கோம். அப்படியே லோ ஃப்ளேமில் இன்னும் வேகட்டும், தக்காளியெல்லாம் நல்லா ஸ்மேஷ் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணோம். கொஞ்சம் இல்லை, தேவைக்கான உப்பு ஆட் பண்ணி நீங்கள் உப்பு செக் பண்ணிடுங்க. தேவைப்பட்டால் பின்னால் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம், அதனால் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து உப்பு கரெக்டாக இருக்கான், இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒன்று செக் பண்ணிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா குக் ஆகட்டும். இன்னும் நம்ம சிக்கன் குக் ஆக வேண்டியிருக்கு. இன்னும் டொமேட்டோஸ் வந்து ஸ்மாஷ் ஆகி அந்த கிரேவியோட நல்லா மிக்ஸ் ஆக வேண்டியது இருக்குது. அப்படியே அதே ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிகிட்ருங்க. அப்பப்போ இந்த மாதிரி கலரி கொடுங்க. ஆக்சுவலாக ரெஸ்டாரண்ட்டில் வந்து இதை ஹை ஃப்ளேமில் வச்சு ஷார்ட் டைமில் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே சிக்கனை வந்து ப்ரீ குக் பண்ணி வச்சுருப்பாங்க, அதனால் பிரச்சனை இல்லை. நம்ம இங்கே வந்து இந்த மாதிரியே பண்ணோம். இதில் வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து 2 ஃபுல் டேபிள் ஸ்பூன் தயிர் நான் இது கூட சேர்த்துருக்கேன். இந்த தயிர் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கூட சேர்க்கலாம், நோ ப்ராப்ளம். ஓகே, உங்களுக்கு கொஞ்சம் கூட புளிப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட சேர்க்கலாம். நம்ம ஒரு தயிர் புளிப்பாக இருக்கும், அதனால் கொஞ்சம் கவனமாக தேவைப்பட்ட குறைக்க கூட்ட செய்துருங்க தயிரை. ஏன்னா ரொம்ப புளிச்சிட்டோன்னா ஏற்கனவே தக்காளி இருக்கிறதுனால ரொம்ப புளிக்க சான்ஸ் இருக்குது, அதை செக் பண்ணிடுங்க. இப்போ வந்து நல்ல குக் ஆகிட்டு வருது. இப்போ ஓரளவுக்கு நல்ல மிக்ஸ் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக மல்லி இலை இது கூட சேர்த்துருக்கோம். மல்லி இலை இல்லைன்னா நோ ப்ராப்ளம், லாஸ்ட்டில் கூட நீங்கள் டெக்கரேட் பண்ணும்போது சேர்க்கலாம்.
இப்போ வந்து ஒரு ஃப்ளேவருக்கு வேண்டி நான் இதில் மல்லி இலை சேர்த்துருக்கேன். நல்ல கிளறி விடுங்க. இனி இது இப்படி குக் ஆகி வரட்டும். ஏன்னா அந்த கிரேவி எல்லாமே மிக்ஸ் ஆகி எண்ணெய் வந்து வெளியில் வரணும், வெளியில் நமக்கு தெரியணும். அந்த அளவுக்கு நல்லா குக் ஆகட்டும். ஓகே, இதே மீடியம் ஃப்ளேமில் அல்லது கொஞ்சம் கூட லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இதை குக் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், சைடில் வந்து எண்ணெயெல்லாம் அப்படி வர ஆரம்பிச்சிட்டு ஒரு சூப்பரான ஒரு மணம் வரும். இப்போ கிட்டத்தட்ட நம்மளுடைய சிக்கன் கடாய் ரெடி ஆகிட்டுது. இதில் நீங்கள் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் விரும்பினீங்கன்னா கொஞ்சம் கூட கிரேவி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் கொஞ்சமாக நீங்கள் வந்து தண்ணி சேர்த்து இதை வந்து கிரேவி ஆக்கி எடுக்கலாம். இதே போதும். ஏன்னா சாதாரணமாக இது வந்து சிக்கன் கடாய் வந்து நம்ம தொட்டு சாப்பிட தான், ஊற்றி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்காது எப்போவுமே சிக்கன் கடாய். சப்பாத்தி இந்த மாதிரி ஐட்டம் கூட தான் நம்ம கூடுதலாக சிக்கன் கடாய் சாப்பிடுவோம். அதே மாதிரி நான் வந்து சிக்கன் கடாய் வந்து ஒரு சூப்பர் காம்பினேஷன். நீங்கள் நான் செய்தீங்கன்னா அது கூட சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் கடாய் அந்த கிரேவி வந்து லைட்டாக இருக்கும், அது கூட அந்த எண்ணெயில் மிக்ஸ் ஆனது உள்ள ஒரு ஃப்ரை மாதிரி, அதாவது சிக்கன் ஃப்ரையினுடைய ஒரு செமி ஃப்ரை பேஸ், அப்படி தான் அந்த கிரேவி இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் சொன்னது மாதிரி நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணி இதை நீங்கள் கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிட்லாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அப்படி செய்யும்போது நீங்கள் வந்து உப்பெல்லாம் ஒன்று செக் பண்ணிவிடுங்க. ஓகே, மற்ற மாதிரி புளிப்பெல்லாம் இதே அளவு போதும். இது நீங்கள் நம்ம ட்ரையாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட நீங்கள் கிரேவி ஆக்கிறதுக்கு வேண்டிய தண்ணி இது கூட நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இதனுடைய அந்த கன்சிஸ்டன்சி மாறும்போது கொஞ்சம் டேஸ்ட்டில் கொஞ்சம் வித்தியாசம் வர சான்ஸ் இருக்குது. அப்படி நீங்கள் இந்த மாதிரி தண்ணியோடு செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதுக்கு முன்னாலேயே வந்து கொஞ்சம் கூட ஒரு தக்காளி கூட ஆட் பண்ணலாம், கொஞ்சம் கூட உப்பு ஆட் பண்ணலாம், அல்லது கொஞ்சம் கூட தயிர் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த கிரேவி டைப்புக்கு சூப்பர் டேஸ்ட்டில் வரும். இப்போ நம்மளுடைய சிக்கன் கடாய் ரெடி. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் அந்த சிக்கன் கடாயை செய்து பாருங்கள். நீங்கள் எப்போவாவது விருந்தாளிகள் வரும்போது சிக்கன் ஃப்ரை செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பகரமாக அந்த சிக்கன் கடாயை செய்து விருந்தாளியை அசத்துங்க. அப்புறம் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பதில் தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இதுபோல் ஒரு அழகான ரெசிபியோட மீண்டும் சந்திப்போம். பாய்.